எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுவே கெச்சப்போட சாப்பிட்டா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 449 எம்ஆர்பி போட்டிருக்கு. அதுவே நம்ம கிட்ட வந்து வெறும் 200 ரூபாய்க்கு. வந்து சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாம், தாய்லாந்து இங்கேருந்து நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் 2 வீடியோ. ஏற்கனவே நீங்கள் பார்ட் 1 பார்க்கலாம்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். அது ஒன்றும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து இன்னும் நிறையா விஷயம் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேவா? இதோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்ட் 2 வீடியோவில் என்ட்ரு ஆகலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே 50 காசு, 1 ரூபா, 2 ரூபா அந்த ரேஞ்ச் வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இந்த எக்லர்ஸ்குள்ளே ஆரஞ்சு ஃபில்லிங் ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சாப்பிட தோணும். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். குல்ஃபி இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. இதில் நல்ல மார்ஜின் 250 எம்ஆர்பி. இங்கே ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் 130. இது ப்ரீமியம் எக்லர், இது சூப்பராக இருக்கும். இது வந்து 1 ரூபி பேக். இது வந்து 100 ரூபாய் எம்ஆர்பி. இங்கே ரேட் வந்து 60 ரூபா. இது அந்த பேக்கரிஸ், அந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் வாங்கி விற்கிறாங்க, லைன் சப்ளை எல்லாருக்கும் யூஸ் ஆகும். நல்ல மார்ஜின்ஸ். இல்லை கலர்ஸ் இருக்குது, காஜு, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரிலாம் இருக்குது. இது கேண்டிஸ் நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. இது சிண்டு பிராண்ட் கேண்டிஸ்லாம் சூப்பராக இருக்கும். இதில் கோவா இருக்குது, பான் இருக்குது. கேண்டிக்குள்ளே குல்கண்ட் இருக்கும். 1 ரூபி கேண்டிக்குள்ளே குல்கண்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளி எப்பவுமே எவர்கிரீன், புளி எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டி பார்ட்டி உள்ள எல்லாமே கேண்டிஸ் மிக்சிங்கில் இருக்கும். இது நல்லாயிருக்கும். போலோ ஜார், பான் ஜார், மின்ட்டு, ஸ்ட்ராங் இது எல்லாமே 150 எம்ஆர்பி. எல்லாமே ரீட்டைலில் 1 ரூபா விற்பாங்க. இதெல்லாம் பழைய காலத்து ஐட்டம், நல்லாயிருக்கும் குவாலிட்டி. அண்ட் இது ஃபுல்லாக லாலிபாப் செக்ஷன்ஸ். லாலிபாப் இது எல்லாமே. இது கலர்ஃபுல்லான சாக்லேட். 1 ரூபிக்கு சாக்கோ ஃபில்டு வித் பால்ஸ். 1 ரூபிக்கு பால் சாக்லேட். இது வந்து கிஃப்ட் பேக் நம்ம இண்டிவிஜுவலாக 2 ரூபா விற்கலாம், அந்த மாதிரி சாக்லேட் இது. அண்ட் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே எக்லர் பேக்கெட். 1 ரூபி எக்லர்ஸ். இது எல்லாமே எக்லர்ஸ் 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா எல்லா ரேஞ்சில் இருக்குது எக்லர்ஸ். இம்லி ஜெல்லி இருக்குது, திராட்சை மிட்டாய் இருக்குது. இது எல்லாமே ரீட்டைலில் 1 ரூபா விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் சாக்லேட், தாய் சாக்லேட், தாய்லாண்ட்லேருந்து வரும் சீவ் கேண்டி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ். 80 பீசஸ் இருக்கும். ரீட்டைலில் 2 ரூபா விற்பாங்க. இளநீர் டேஸ்ட்டில் கேண்டி 1 ரூபாய்க்கு இளநீர் சாப்பிடலாம். இது ரொம்ப பேர் தேடி வருவாங்க. கோல்டு காயின்ஸ் அவ்வளோ டிமாண்டு, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இல்லை நார்மல் சைஸ் இது 1 ரூபி கோல்டு காயின். இல்லை 2 ரூபீஸ் இருக்குது. 80s 90s சாக்லேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 1 kg கேண்டிஸ். இது எல்லாமே நான் ஹோல்சேல் ரேட் கொடுக்குறோம். எங்கள் கிட்ட வாங்கிட்டு போய் ரீபேக் பண்ணி விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா போலோ 1 kg போலோ இருக்குது. அண்ட் இது வந்து செங்கல் மிட்டாய். இது பேர் வந்து செங்கல் மிட்டாய். நம்ம சின்ன வயசில் பல்பம் சாப்பிட்டிருப்போம், அந்த டேஸ்ட்டில் செங்கல் மிட்டாய். இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் போலோலேயே ஸ்ட்ராங் இருக்குது. எல்லாமே குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். பழைய காலத்து ஐட்டம் ரெகுலராக சேல்ஸ் இருக்குது. அண்ட் சுகர் கோட்டட் ஜெம்ஸ் இருக்குது. அட்வான்ஸ் புக்கிங்லேயே போகும். சுகர் ஜெல்லி, பல்லி மிட்டாய் நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிடுவோம், மவுத் ஃப்ரெஷ்னர், பல்லி இது ஸ்வீட்ஸ் ஹோம், அது நம்ம ஹோல்சேல் பேக்கில் கிடைக்கும். கயிறு மிட்டாய். இது உஸ்லம்பட்டிலேருந்து வரும். ரொம்ப டிமாண்டு. கையில் செய்கிற மிட்டாய். லிமிட் ஸ்டாக் தான் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். விரும்பி வாங்குறாங்க எல்லாரும். இது வந்து கொடை மிட்டாய். இது வந்து ரோஸ் மிட்டாய். 50 காசுக்கு ஒரு ஸ்பூனில் புளி வச்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் அந்த 90s கான்செப்டில் நல்லா சேல்ஸ். இது கமருக்கட்டு, அருப்புக்கோட்டை கமருக்கட்டு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். இது வந்து ஜாம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 ரூபி கோல்டு காயின், 2 rupees கோல்ட் பார் அண்ட் 2 rupees கோல்டு. இது எல்லாமே எதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா? அந்த டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. தட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் ரெகுலராக ஃப்ரெஷ் ஸ்டாக் வந்துட்டே இருக்கும். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இது பார்த்தீங்கன்னா 2 rupees சாக்லேட் மோல்டு. ரொம்ப நல்லாயிருக்கும் பேக்கிங். இந்த மாதிரி ட்விஸ்ட் பேக்கில் இருக்கும். நம்ம ப்ரோ சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவார். இது பேர் கேசர் பேடா. கேசர் பேடா ஸ்வீட்டு சாப்பிட்டுருப்போம், பட் அந்த ஃப்ளேவரில் சாக்லேட். கலரே வந்து க்ரீன் கலரில் இருக்குல்ல, அமேசிங்காக இருக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு. இது வந்து 2 ரூபா விற்பாங்க சாக்லேட்டு. பர்த்டே கொடுக்கலாம், ரீசேல் பண்ணலாம், எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். பாக்ஸ் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். அது எம்ஆர்பி 250, இங்கே ரேட் 200 வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 5 ரூபா இலந்த பழம் குச்சியில் இருக்கும். ஜெல்லி செக்ஷன், ஜெல்லி ஐட்டம்ஸ் இது எல்லாமே. அண்ட் இது வந்து சிவிங்கம் 1 ரூபி சிவிங்கம், ஃபுட்பாலு, ஸ்ட்ராபெரி, வாட்டர் மெலான் செமையாக இருக்கும் டேஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பபுள் கம் ஜார், 1 ரூபா ஜார். இது எல்லாமே கேண்டீஸ். இது சுகர் பாயில் கேண்டீஸ். இல்லை கோவா, ஸ்ட்ராபெரி, லிச்சி அது ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்குது. இலந்த பழம் ஜாமு. இதை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். எனக்கும் தெரியும். கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் இதை சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சாக்லேட் மட்டும் இல்லை, அந்த 80s 90s அந்த ஊறுகாவும் வச்சுருக்காங்க. இதுதான் செம்ம ஸ்பெஷல். எனக்கு பார்த்தோன்னே என்னடா சாக்லேட் தான் இருக்குன்னு பார்த்தா ஊறுகாய். நான் அப்படியே கிட்ட போய் பாரு, சாக்லேட் எழுதிருன்னு பார்த்தா எலுமிச்சம் ஊறுகாய். இது பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வந்து சேம் அந்த இலந்த பழம் தான்.
ஓகேவா, இலந்தப்பழம் ஜாமு கப்பில் வந்துருக்கு. நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்ப்போமா அந்த டேஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த இலந்தப்பழம் அந்த டேஸ்ட் வந்து எப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக புளிப்பா சேம் அதே டேஸ்ட்டு மாறவே இல்லை. இது எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இது கும்பகோணத்துலேருந்து ஹோம்மேடு, ஹேண்ட்மேடு. ஓ சூப்பராக இருக்குது. அந்த கொட்டெல்லாம் இருக்கு பாருங்க, இது செம்மையாக இருக்குது. இது சீட்லெஸ்ஸுங்க. இது போர்ட்டர்லேருந்து வர சாக்லேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சகோ கிட்ட கேட்போம் என்னென்னலாம் வருது ப்ரோ இங்கே. அப்புறம் எங்களுக்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாம், தாய்லாந்து, இங்கேருந்து நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது. இதுதான் இந்த கம்மி ரேட் பட்ஜெட்டில் இருக்கிற சாக்லேட்ஸ் எல்லாமே. ஓகே, இப்போ இந்த இம்போர்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இடத்துல வரும். அங்கேக்கு எங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஓப்பனாகவே காமிக்கிற பாருங்க, 449 MRP போட்டிருக்கு. அதுவே நம்ம கிட்ட வந்து வெறும் 200 ரூபாய்க்கு. அதே டெய்ரி மில்க், அதே தானா? அதே டெய்ரி மில்க், இம்போர்ட்டட் டைரி மில்க். இல்லை சேம் அதே பிராண்டா? சேம் கேட்பரி, சேம் எல்லாமே அதே வெயிட்டேஜ் தான். ஆமாம், இம்போர்ட்டட் எல்லாம் ஒரிஜினல் தான். அதே மாதிரி இது டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வைஸ் இது சொல்லிட்டேன். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்தியனுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். இது சாப்பிட்டவங்க இந்தியன் டேஸ்ட் சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப டார்க்காக இருக்கும், நல்லா இருக்கும். டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் மாறும். அந்த இம்போர்ட்டட் குவாலிட்டியாக இருக்கும். அதே கேட்பரி தான், பட் அங்கத்து வாட்டர், அங்கத்து இதனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹேசல்நட் ஃப்ளேவர் இருக்குது, பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குது. இதெல்லாம் இந்தியன் வெரைட்டிஸில் கிடைக்காது. இதுவும் இம்போர்ட்டடா? ஆமாங்க, இம்போர்ட்டட். இது எவ்வளோ ப்ரைஸ் ஆன்லைனில்? இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 899, 810 சொல்லி வருது. 2 ஃப்ளேவர். இதே கோல்டு, இதே தான். இது எங்கள் விலை வேணும் 450 ரூபா. 450 ரூபா தானா? ஆமாங்க. ஓகே, நம்ம சகோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும் கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து தெரியாமல் நிறைய இடத்துல வாங்கியிருக்கீங்க. இதுக்கப்புறம் வந்து அதை தப்பை செய்யாதீங்க, தாராளமாக வந்து இங்கே வாங்கிக்கோங்க. இந்த இது இல்லை, இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டம் எல்லாமே வந்து பாதிக்கும் கம்மியாக இருக்குது. இது எப்படி ப்ரோ, எப்படி குடிக்க? இது ஆக்சுவலி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா காஃபி ஜென்ரலாக நமக்கு எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம்னா, பால் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பட் ஆக்சுவலி இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் இந்த காஃபி பவுடர் போட்டுட்டு இந்த கிரெயின்ஸ் வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ லைட்டாக மில்க் போட்டுட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அந்த டிகாஷன் மாதிரி ஆன பிறகு யூ ஜஸ்ட் ஆட் த மில்க் அண்ட் சுகர். சூப்பராக இருக்கும் இது. இதில் வந்து ஸ்வீட், ஸ்நாக்ஸ், ஜூஸஸ், காஃபி பவுடர் எல்லாமே இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஃபார் எக்ஸாம்பிள் இது பாருங்கள், மலேசியாவிலேருந்து வருது. கார்லிக் பிரெட். நம்ம டாமினோஸில் கார்லிக் பிரெட் சாப்பிட்ருப்போம் சுட சுட. இது வந்து நம்ம ரஸ்க்கு மாதிரி அமேசிங்காக இருக்கும். ஒரு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். கார்லிக் பிரெட். ஓகே ஓகே, நம்ம இதில் வந்து ரஸ்க் நிறைய பேர் சாப்பிட்றோம்ல. ஆமாம், இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இதுவே கெச்சப்போட சாப்பிட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த சைட் டிஷ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்வீட்டுன்றதை விட மசாலாவாக இருக்கும் கொஞ்சம். எஸ், மசாலா ஸ்நாக். சீஸ் பிஸ்கெட். இது வந்து பீனட் டேஸ்ட், ஃபிங்கர் லெமன் டேஸ்ட், சீஸ் பீனட். காஃபி ஜாய் பிஸ்கெட், இது நல்லா இருக்கும். இது இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இது ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். இது காஃபி ஜாய். இது பொட்டேட்டோ ஸ்பைசி பிஸ்கெட். இது பங்களாதேஷ்லேருந்து வருது. இப்போ நிறையா நம்ம இந்தியன் கம்பெனிஸும் ஆரம்பிச்சிட்டாங்க இது ஸ்டார்ட் பண்ண. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ உங்கள் பேர் சொல்லி வீடியோக்காக நான் நிறைய எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நன்றி சொல்லிவிடுவோம். சாக்கோப்பை, நீங்கள் ரெகுலர் சாக்கோப்பை பார்த்துருப்பீங்க, ரெட் கலராக. இது வந்து ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப நல்லாயிருக்கும். கானா ப்ராடக்ட். இது பாருங்கள், கேட்பரியிலேயே பவுடர்ஸும் இருக்குது எங்ககிட்ட. அந்த சாக்லேட் ட்ரிங்கிங் சாக்லேட் பவுடர். வேஃபர் மாஸ்டர் சொல்லி பைட்ஸ் மாதிரி டின்ஸு செம்மையாக இருக்கும். கிஃப்டிங்க்கு இந்த ரீசேல் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸை நார்மல் இல்லாமல் எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட்ஸே இருக்கும். ட்ரைட் பைனாப்பிள், ட்ரைட் ஆரஞ்சு, ட்ரைட் மேங்கோ எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே 5 ரூபாய் சாக்லேட் பார்ஸ் இருக்குது, ட்ரஃபிள்ஸ் இருக்குது, ரோல்ஸ் இருக்குது, ரொம்ப வெரைட்டிஸ் இருக்குது, லாலிபாப்ஸ் இருக்குது. இது பாருங்கள், டைரி மில்க் ஷார்ட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செத்ரி கொடை மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் சாக்கோ கிளாசிக், அது ஒரு சாக்லேட் பார். அது அங்கே சாக்லேட் தான் அப்படின்னு பார்த்தா, இங்கே வந்து பார்த்தா என்னடா இது அபூர்வம், அப்படியே ஒரு ஆச்சரியமாக பார்ப்போம்ல அந்த மாதிரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பர்பி ஐட்டம் வச்சுருக்காங்க. எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்களேன். சொல்லுங்க ப்ரோ, என்ன ப்ரோ இதெல்லாம்? ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா. வேர்க்கடலை பருப்பி, வருஷக்கடலை பருப்பி, தேங்காய் பருப்பி, எள்ளு பருப்பி, பிளாக் எள்ளு, ஒயிட் எள்ளு, ஹல்வா, மிக்சர் உருண்டை 60 பீஸ் இருக்கும். 300 ரூபாய்க்கு சரக்கு. ரெகுலராக டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டே இருக்கும். எல்லா பொட்டிக்கடையிலையும் அது கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போய்ட்டு நீங்கள் கடையிலையும் போடலாம். டெரோரோ ரோச்சர்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ப்ரோன்னு கேட்டேன். ரொம்ப குவாலிட்டியான சாக்லேட்டு இருக்கிறதுலே வந்து செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன டேஸ்ட் ஆகுனா. ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 8 ரூபான்றாரு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நம்மளாம் 1 ரூபாய்க்கு மேலே சாக்லேட் சாப்பிட்டது இல்லையே. 800 ரூபானா அப்போ இதில் எவ்வளோ பீஸ் இருக்குது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 28 என்னமோ தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எவ்வளோ ரேட்டு வருது? இதோட அதான் இது பார்த்தீங்கன்னா வந்து 3 பீஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளில 250 ரூபா இருக்காங்க. ஆனால் இங்கே எவ்வளோ ப்ரோ? இது 100 ரூபா. ஜஸ்ட்டு 100 ரூபா தான். 100 ரூபானாலே பார்த்துக்கோங்க 3 இருக்குது. எப்படி பார்த்தாலும் 35 ரூபா வரும். அப்படியே வச்சு சக் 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 சக்.
ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டாய்ஸ் வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். சாக்லேட் இல்லை, டாய்ஸ்னால் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்க டாய்ஸ்லாம் எல்லாமே நான் வந்து நம்ம ஏற்கனவே விளையாண்டு முடித்த டாய்ஸ் வந்து இங்கே நிறையா இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாய்ஸும் இருக்குது. அது எல்லாமே ஒன்று ஒன்றா காட்டுறேன் வாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி. ஓகே, இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி பசங்களோட மணி பர்ஸு சொல்லலாம். இதில் பாருங்கண்ணா, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கும், ஸ்னாப் சாட்டு, ட்விட்டரு, டிக்டாக்லாம் போச்சு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து 5 ரூபா. இது என்ன கன்னுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷன் கன்னு. ஓகேவா, இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் நான் அடிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து ப்ரெஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன், ஏடே சூப்பராக இருக்குல்ல. இப்போ ரீட்டைல் பார்த்தீங்கன்னா வந்து 20 ருபீஸு. ஓகே, இப்படி தான் இருக்கும் வாட்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈட் அண்ட் பிளேன்னு வருது. ஜஸ்ட் நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணுவோம். உள்ளே ஏதோ சாப்பிட்றதுக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், உள்ளே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெம்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஒரு டேட்டூ ஸ்டிக்கர் இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கு கொடுத்துருவோம், சாப்பிடுங்க நீங்கள். ஓகேவா, இதை வந்து மடித்து என்ன பண்ணுவோன்னா நம்ம பாப்பாக்கே வந்து மாட்டி விட்ருவோம். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணலாம். ஓகே, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேடே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஒரு 120 வந்து 150 வரைக்கும் தான் இந்த பேடு. எனக்கே வந்து செம ஷாக் ஆகிடுச்சு. ஜஸ்ட் ஒரு பேக்கெட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம கீழே போட்டு நம்ம காலை வச்சு அழுத்தினோன்னா இந்த மாதிரி வரும் பெருசாக. ஏன்னா ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸ்டாம்ப் பண்ணலாம், கை இல்லை ஐ லவ் யூ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட் ஒரு டாய்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் டாய்ஸு. இது ரொம்ப ஒரு மேஜிக் டாய்ஸ்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது ஒன்று வந்து ஒரு இது என்ன வேலை பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு வந்து இதை எடுத்து இதில் தண்ணியில் இது பண்ணோன்னா கலர் வரும். இதை இப்படி வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட்டாக இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்குது. நம்ம தண்ணியில் நினச்சி ஜஸ்ட்டு குழந்தைங்க என்ன பண்ணால் தண்ணியை நினச்சி, வெறும் தண்ணி தான் அது. ஓகே, வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரியும், நல்லா பார்க்க தெரியும் பாரு கலர் மாறுது. உங்கள் குழந்தைங்க வந்து பெயிண்டிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக இதை குத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, செம்மையாக இருக்குது பொம்பரம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பொம்பரம் நிறையா கலரில் இருக்குது. அதில் ஒரு த்ரெட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த த்ரெட்டு எடுத்து இதை உள்ளே விட்டுட்டு ஃபேன் ஐட்டம் தான் பார்க்கணும். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இது யாருமே வந்து மறுக்கவே முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து 5 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எடுத்துக்கலாம். இது வந்து அதை விட பெரிய ஃபேனு. இது எல்லாமே வந்து 5 ருபீஸ் 10 ருபீஸ் அந்த ப்ரைஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக வந்து இது உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குற உங்களுக்கும் தெரியாது, விற்கிற இவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவ்வளோ சர்ப்ரைஸான கிஃப்ட்டாக வாங்குற அவங்க மட்டும்தான் இது என்னன்னு தெரியும். ஆனால் இப்போ நம்ம ரேண்டமாக ஒன்று செலக்ட் பண்ணி ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது என்னென்னா வந்து ஒன்றில் என்ன இருக்கோ அதே எல்லாத்துலையும் இருக்கா, ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வேறு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 5 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்பாக்ஸ் பண்ணும் உள்ளே அப்போ என்ன தான் இருக்குது. சர்ப்ரைஸ். இது ரீட்டைலில் 10 ரூபான்னு விற்பாங்க. ஓகே, இது ரீட்டைல் பார்த்தீங்கன்னா வந்து 10 ருபீஸ் கிட்ட விற்கிறாங்க. டமால். ஓகே, நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா பேண்டு கிடச்சிருக்கு. ஓகேவா, பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா வந்து கலர்ஃபுல் பெயிண்டிங். ஓகே, இது கூட வந்து ஒரு குச்சி குத்துடுறாங்க. இது பார்த்தா மீன் இருக்குது, ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து ஒரு குதிரையோ நாயோ ஏதோ ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 100 டிசைன்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸ் இருக்குது. இந்த சரம் இதில் சரம் சொல்லுவோம். இது ஒரு சரோட விலை வந்து 45 ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக்கர் டாய் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இருக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா வந்து அப்படி தூக்கி போட்டால் அப்படியே சவுத்தில் ஒட்டிக்கும், அப்படியே கீழே இறங்கும். இது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 5 ருபீஸ் தான். டவால் ஒட்டினாரு. தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஒரு விஷயத்தை விட்டு வைக்கல. என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட்டு வந்து இது ஓப்பன் பண்ணோன்னா இது உள்ளே வந்து பொடிசாக சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எப்படி ஒர்க் ஆகுது நான் சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன். நான் கீழே வச்சாலும் வெடிக்கும், இல்லாட்டியும் இப்படி வச்சுட்டு Hi, this is the new squeeze ball. Yesterday only attended. We smash it down, it'll turn into a slime and come back to normal. செம்மையாக இருக்குல்ல. இது என்ன பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா பாலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து எதுவுமே கவர் பண்ணவே இல்லை. நான் காட்டினது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10% தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட சாக்கீஸு, ஏகப்பட்ட கேண்டீஸு, ஏகப்பட்ட டாய்ஸு என்னென்னமோ இருக்குது. என்னால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம 2 வீடியோவாக போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் சகோ, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு? ஓகே, எங்ககிட்ட வெரைட்டிஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும், அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா எல்லா வெரைட்டிஸும் வந்துகிட்டே இருக்கும். ஹோல்சேல், செமி ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாமே பண்ணுறோம். நம்ம ஆனந்த் சொன்ன மாதிரி
குட்டி குட்டி பேக்கெட் கூட கேட்டார், அதுவும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதுவும் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேக் வந்து எப்படி சொல்கிறது, இந்த சாக்லேட்டு ஒரு பேக்காக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் கேட்டேன் எனக்கு எல்லாம் மிக்ஸ்டு கிடைக்குமான்னு கேட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ்டாகவே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்படி வந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்படி சொல்கிறது, நீங்கள் ஹோல்சேல் இல்லை ஓன் யூஸ்க்குனா கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா கூட நீங்கள் இதை வாங்கிட்டு ட்ரை பண்ணிட்டு கூட நீங்கள் பல்காக எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் உங்ககிட்ட இருக்குது. ஓகே ப்ரோ, டெலிவரிலாம் எப்படி பண்ணுறீங்க நீங்கள்? நாங்கள் சென்னைக்குள்ளனா டன்சோ அண்ட் ஸ்விக்கி இதில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா அதுக்கு சார்ஜஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அனுப்புகிறோம். இல்லாட்டி நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். இல்லாட்டி அதர் ஊர் எல்லா மீதி ஊர்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறோம். லாரி சர்வீசஸ் அண்ட் பஸ்ஸஸ் ட்ராவல்ஸ் இதில் அனுப்புகிறோம். ஃப்ளவர் பஜார் போலீஸ் ஸ்டேஷன் இறங்கிட்டு அதுக்கு எதிரில் கோவிந்தப்பநாயகன் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு லைட் கடைங்க ரோடு செகண்ட் ரைட் அதை எடுத்திங்கன்னா அதுதான் அண்ணாப்பிள்ளை ஸ்ட்ரீட். காரில் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, காரில் வந்தாங்கன்னா பார்க்கிங் ப்ராப்ளமாக இருக்குன்னா மணடி மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, ரொம்ப பக்கம், அங்கேருந்து ஒரு 800 மீட்டர்ஸ் தான். அதில் கார் போட்டுட்டு நீங்கள் நடந்து கூட வரலாம். சரி, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ முடிச்சிடும். ஃபைனலாக வந்து எல்லாருக்கிட்டே நம்ம சொல்கிறது தான், நம்ம கஸ்டமர் ஆகட்டும் சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் யாராக இருந்தாலும் வந்தாங்கன்னா ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி பக்காவாக முடிச்சு 100%. அண்ட் எங்களுக்கு கோயம்புல ஒரு பிரான்ச் இருக்குது, அந்த கடை பேர் சாய் சாக்லேட் வேர்ல்ட். நீங்கள் அங்கேயும் ப்ரிஃபர் பண்ணலாம். உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாத்தையும் கீழே டிஸ்பிளே ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் சொல்லுங்கள் ப்ரோ, பாய்.